திருப்பூர் காங்கேயம் சாலை, நொய்யல் வீதி, கோம்பை தோட்டம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள தெருக்களில் இரவு நேரங்களில் 30க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் வாகன ஓட்டிகளுக்கு வழிவிடாமல் சாலையில் நடப்பது, அது குறித்து கேட்கும் பொதுமக்களை தரக்குறைவான வார்த்தைகளை பேசி அச்சுறுத்தி வருகின்றனர் என்றும், இவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். இரவு நேரங்களில் அப்பகுதியில் செல்லும் இருசக்கர வாகனங்களை நிறுத்தி வேண்டுமென்றே மிரட்டுவது போன்ற செயல்களில் ஈடுபடுவதாகவும் கூறப்படுகிறது. பொதுமக்கள் வெகுண்டெழுந்து வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு முன்பு காவல்துறையினர் இப்பகுதியில் சிறப்பு கவனம் செலுத்தி இந்த இளைஞர்களை திருத்த வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கை. இளைஞர்கள் மத்தியில் போதை பழக்கமும் வன்முறை குணங்களும் அதிகமாகி வருவது ஒட்டுமொத்த சமூகத்தையே சீரழித்துவிடும் என்பதால் பொதுமக்களின் ஆதரவு இருந்தால் மட்டுமே காவல்துறையும் ஏதாவது செய்ய முடியும்.